வாழ்க்கை ஒரு அழகான போய், அதனால தான் அது வெறுக்க வைக்குது. மரணம் ஒரு வேதனையான உண்மை, அதனால தான் அது எல்லோரையுமே நேசிக்குது. நான் நன்றாக இருக்க என்னால் முடிந்தவரை முயற்சி செய்கிறேன். ஆனால் ஒவ்வொரு நாளும் எனக்கு அது மிகவும் கடினமாக உள்ளது. நான் உன்னை நேசிப்பதற்காக என் சுயத்தை தியாகம் செய்தேன். உன்னை நம்புவதற்குத்தான் எனக்கு நாட்கள் எடுத்தது, தேவைப்பட்டது. ஆனால் நீ அதை உடைப்பதற்கு வினாடிகளே போதுமாக இருந்தது. பரவாயில்லை, நீ என்னை எத்தனை முறையும் காயப்படுத்தலாம். ஏனென்றால் என் வாழ்க்கை ஏற்கனவே சேதமடைந்துள்ளது. உன்னுடைய சத்தியம் எப்படி பொய்யோ அதே மாதிரித்தான் இப்போது என்னுடைய புன்னகை. என் மனசு மூளையிடம் தோற்ற பிறகு என் இதயத்தில் யாரையும் என்னால் உட்கார வைக்க முடியாது. என்னை பொறுத்தவரை ஒருதலை பட்சமாக நேசிப்பதுதான் சிறந்தது. ஏனென்றால் அது போலியானதல்ல. நான் செய்த அனைத்திற்கும் மன்னிக்கவும், நீ செய்த அனைத்திற்கும் நன்றி. இனி எனக்கு மகிழ்ச்சியே வேண்டாம் என்று நினைப்பதற்கு காரணம் இருக்கிற வேதனையாவது கொஞ்சம் குறையும் என்ற நம்பிக்கையில் தான். கடவுளே, என் வலிகளை கொஞ்சம் தள்ளுபடி செய்து தர முடியுமா? நான் உன் வழக்கமான வாடிக்கையாளர். முன்பை விட மோசமாக என்னை வெறுக்க வைத்ததற்கு வாழ்த்துக்கள். நீ கொடுத்த வலியும் வேதனையும் ஒரு நாள் உன் வீட்டு கதவையும் தட்டும். நீ கதவை திறக்காதவரை அதற்கு பயப்படாதே. என் இறுதிச் சடங்குகளில் தான் இனி நான் பூக்களை பெறுவேன். நானும் ஒரு நாள் சாவேன். ஆனாலும் இப்போதே உனக்கு குட் பை சொல்கிறேன்.